So hello friends, this is Abhishek here and இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு brand new Kia Seltosல Cardiயோட specific ambient light மாட்ட போறோம். So ambient light நாலே strip தான் நம்ம யூசுவலா மாட்டுவோம். பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா proper panel to panel connection கொடுத்து நம்ம இன்னைக்கு மாட்ட போறோம். So இது எப்படின்னா உங்களுக்கு வந்து Cardi specific vehicle ஓட ambient light புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. So நீங்க ஒரு Kia Seltos Hi-Cross any vehicle வச்சிருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி specific ambient light இங்க லான்ச் பண்ணிருக்காங்க. So இத fit finish நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இந்த ஒரு லைட் மாற்றுறதுனால இன்னர் ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அண்ட் இதோட அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம வேரியேஷன் கலர்ஸ் அண்ட் பிரைட்னஸ் எல்லாமே கம்மி ஜாஸ்தி ஆப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஸ்பெசிஃபிக் ஆம்பியன் லைட் நீங்களும் உங்கள் வண்டிக்கு பார்க்குறீங்கன்னா உங்கள் வண்டியை கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு வந்து அதோட காஸ்ட் டிஎம்ல அனுப்பிச்சு விட்றேன். இதே மாதிரி குவாலிட்டியான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறேன்.